ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராகி வச்சு பூரண உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் ராகி மாவு எடுத்துக்கோங்க. தேவைக்கு ஏற்ற மாதிரி தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிங்க. தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி நல்லா மேலே தடவிடுங்க. தடவிட்டு துருவிய தேங்காய் ஒரு முடி, உடச்சிய முந்திரி தேவைக்கேற்ற வெல்லம், ஏலக்காய் 2 பீஞ்சு போட்டு ஒரு வாழை எடுத்துக்கங்க. அதை நெய் தடவிக்குங்க. தடவிட்டு நல்லா அப்படி அடை மாதிரி தட்டிக்கிங்க. கையிலே தட்டினா நல்லா சல்லுன்னு விழும். தட்டின பிறகு அது உள்ள பூரணத்தை வச்சு நல்லா மடித்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சிக்குங்க. அவிச்சு ஒரு 10 நிமிஷம் தான். இது 10 நிமிஷத்துல அவிச்சு ரெடி ஆகிடும். அது ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இது சாப்பிட ரொம்ப ஹெல்தியான ஃபுட்டு. எங்கள் பாட்டி எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. நீங்களும் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.